வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிராக தமிழ்நாடு முழுவதிலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வரும் நிலையில் சேலத்தில் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்று தேர்தல் ஆணையத்திற்கு எதிரான கண்டன முழக்கங்களை எழுப்பி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சிலம்பரசன். அவரிடம் பேசலாம். அந்த காட்சிகளை இப்போது பார்க்கலாம். அண்மை செய்திகளாக பார்த்து வருகிறோம். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிராக தமிழ்நாடு முழுவதிலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வரக்கூடிய சூழலில் சேலத்திலும் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்று தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பி வருகின்றனர். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். சேலம் கோட்டை மைதானத்தில் தாவேகாவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழலில் இது தொடர்பான விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சிலம்பரசன். அவரிடம் பேசலாம். வணக்கம் சிலம்பரசன், விவரங்கள். வணக்கம். சேலம் கோட்டை மைதானத்தில் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ள வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை கண்டித்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. இதில் ஏராளமான தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டு இந்த எஸ்ஐஆருக்கு எதிரான இந்த போராட்டங்களையும் இந்த கண்டன கோஷங்களையும் வெளிப்படுகின்றனர். தமிழகம் முழுவதும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ள வாக்காளர் பட்டியல் சிறப்பு சீர்திருத்த பணிகளை கண்டித்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இன்று தமிழகம் முழுவதும் போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சேலம் ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பில் சேலம் கோட்டை மைதானத்தில் சேலம் மத்திய மாவட்ட செயலாளர் பார்த்திபன் தலைமையில் ஆயிரக்கணக்கான தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் இந்த தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ள எஸ்ஐஆர் சீர்திருத்த பணிகளுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்தின் எதிரொலியாக 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த ஆம்புலன்ஸ்கள் அதே போன்று மருத்துவ முகாம்கள் போன்று அமைக்கப்பட்டு தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சிலம்பரசன்.